அடுத்தவங்களை ஆராய்ச்சி பண்ணுறது ஒரு வேலையை வச்சு யாரை ஆராய்ச்சி பண்ணு? நீ படிக்கிறது எல்லாம் அடுத்தவங்களை பற்றி தான். அடுத்தவன் எப்படி வாழ்ந்தான், இவன் எப்படி இருந்தான், அந்த ஆள் இப்படி இருந்தான், அந்த மன்னர் காலத்தில் இப்படி இருந்தது, வரலாறுல எப்படி இருந்தது, கிமு 4000 இப்படி இருந்தது, 8000 இப்படி இருந்தது, இப்போ இப்படி இருந்தது. இதெல்லாம் எதுக்கு உனக்கு? இதெல்லாம் எதுக்கு உனக்கு சொல்லித்தராங்க? ஏன் அதெல்லாம் படிக்கிற? சும்மா தமாசு படிச்சுட்டு பாஸ் ஆகிட்டு வெளியே வந்துடும், அவள் தான். அது மண்டையில் வச்சு என்ன பண்ணாது? அது ஆண்ட பரம்பரையாக இருந்தாலும் இப்போ என்ன நினைக்கிற நீ? இன்னும் ஆண்ட பரம்பரையாக இரு, உனக்கு அதனால் மரியாதை இருக்குதா? கிடையவே கிடையாது. ஆண்ட பரம்பரை ஒரு பெரிய ஆள் ஆகிட்டாருன்னா பிள்ளைய தானே பண்ணுவார், உனக்கா பண்ணுவார்? உனக்கு புரியல? அவர் கொய்யாப்பழத்தை ஒரு சின்னமாக ஆக்கி வச்சுனாக்கா அடுத்தது யாருக்கு கொடுப்பாரு கொய்யாப்பழத்தை? உன் வீட்டில் கொய்யாப்பழத்தை வந்து வச்சு தின்னுங்கிற போடா வாழைப்பழம் இல்லை, வாழாத பழம் நீ இல்லை. வத்கத்து போய் திரிகிற, ஜாதி பெருமை பேசி திரிகிற. உனக்கு என்ன பெருமை இருக்குதுன்னு யோசித்தியா நீ? உன் ஜாதியா பெருமைக்குரியது? நீ பெருமைக்குரியவனா? நீ நிமிர்ந்து நிற்கிறியா? நீ ஒழுங்கா வாழ்றியா? உன் சிறப்பு